Hi guys, welcome back to my channel. So recently, boAt tharappu launch ana boAt Wave Edge indha smartwatch oda unboxing and quick ana review da indha video la vandu paaka porom. Indha smartwatch vandu pathina 1999 rupayake launch price ah vandu sell pannit irukanga. Amazon and boAt oda official website la sale agudhu. So indha rate ku idu worth ah illaya and idhula enna mari features la kuduthirukanga and call quality ellame idhula eppadi irukku abindrathu full ah ve paakalam. So vaanga video. Guys, our channel is a special video, so if you like this video, like this video. This is a motivation for this smartwatch. In the past 3 days, I used it. Box on the front side, watch the color and kill wave edge. On the inner side, Bluetooth calling functional chrono. Another side வந்து பாத்தீங்கன்னா இது எவ்வளவு MRP and எங்க manufacture பண்ணது and support details எல்லாமே கொடுத்திருக்காங்க and one more side வந்து இதோட main features எல்லாமே போட்டுருக்காங்க so இதெல்லாம் 1 by 1 full-ஆவே பார்க்கலாம் இப்போ நம்ம வந்து box open பண்ணி என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது பார்க்கலாம் so box open பண்ணி பாத்தீங்கன்னா எடுத்த உடனே boAt Wave Edge நம்மளோட watch இருக்கு அப்புறம் user manual warranty details and எல்லாமே கொடுத்திருக்காங்க paper works finally magnetic charging cable கொடுத்திருக்காங்க so cable நல்லா தான் இருக்கு கேபிளோட லெந்த்மே ஓரளவுக்கு நீட்டா தான் கொடுத்திருக்காங்க நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்றது பொறுத்து finally நம்ம கையில வாட்ச் இருக்கு so இத ஓபன் பண்ணி என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னு ஃபுல்லாவே பார்க்கலாம் so strap நோயில strapோட குவாலிட்டி எல்லாமே சூப்பரா தான் இருக்கு நார்மலா கொடுக்கறதை விட இந்த டைம் வந்து கொஞ்சம் ஹெவியான strap வந்து கொடுத்திருக்காங்க so இத பத்தி ஃபுல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்க்கலாம் Guys, unboxing paathirupinga. Yes, ipo idoda best ana features ellame 1 by 1 paakalam. First vandu idoda display da. 1.85 inches kaana HD display vandu kudukranga. So body idoda ratio nu varaiyila paathina 90% screen vandu to body ratio va irukku. 240 into 284 resolution la kuduthirukanga. 550 nits kaana brightness me irukku. So view angle namma velila outdoor la seri indoor la seri nallave irundhathu, clear ave irundhathu images and text ellame paathina watch la super ave irundhathu ne sollalam. So in the rate la pathina functional crown appdinda or feature vandu boAt tharappu vandu kondu vandirukanga in the smartwatch la appdina onnu illanga idu pot romba kolapikana watch oda right side la or power button kuduthirupanga illaya normally adu button mari dhaan irukum but idu vandu functional crown ah work agudhu appdinda mari kuduthirukanga appdina onnu illa just neenga home screen la andha button neenga rotate pannum bodhu pathina home screen la iruka wallpapers ellame pathina change aagum aduve neenga or menu system poittu andha crown ah pannum bodhu pathina rotate pannum bodhu pathina menu system ye pathina navigate pannikalam so idhu mulaiyum pathina home screen sari illa menu system lum sari indha functional crown and the button vandu romba romba useful ah irukne sollalam so indha rate la idu kuduthirudhu one of the best feature appdine sollikalam so indha watch oda adutha mukkiyamana features nu varaiyila bluetooth calling support irukku yes boAt as usual ah pathina recent ah launch pandra ella watch lume indha bluetooth calling support vandu kondu vandirukanga same adhe mari indha boAt wave edge lume pathina bluetooth calling support vandu kuduthirukanga back side la adukana speaker and mic port me kuduthirukanga so indha bluetooth calling vandu voice ellame nalla clear ah irundha na use panna varaikum up to 20 contact varaiyum neenga vandu idhula vandu save pannikalam easy ah vandu call pannikalam watch la irundhe direct ah call pannikalam call pesikalam idhula vandu pathina adhu built-in microphone and speaker room back side already சொல்லிருந்தேன் same அதே மாதிரி recent call மே வந்து இதல நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம் so வழக்கமா அவங்க கொடுக்கிற feature தான் bluetooth calling so overall நம்ம call பேசும்போது சரி நல்லாவே இருந்ததுனே சொல்லிக்கலாம் Guys, இது மட்டும் இல்லாத இந்த வாட்ச்ல வந்து மூணு விதமான கேம்ஸ் வந்து இன்பில்ட்டாவே கொடுத்துருக்காங்க இன்ன அது வாட்ச்ல கேமா எஸ் எனக்கு சர்ப்ரைஸ் தான் இருந்தது வாட்ச்ல பாத்தீங்கன்னா மூணு விதமான கேம்ஸ் வந்து டிஃபால்ட்டா வருது அதை நீங்க வந்து கேம் பிளே பண்ணிக்கலாம் வாட்ச்ல கேம் கொடுத்ததுக்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க ஆல்ரெடி வச்சிருக்க யூஸ் பண்ற வாட்ச்ல இது மாதிரி எல்லாம் இருக்கா அப்படின்றத மறக்காத கமெண்ட் பண்ணுங்க இந்த வாட்சோட அடுத்த முக்கியமான ஃபீச்சர்ஸ் வரையில 100 பிளஸ் ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் வந்து கொடுக்குறாங்க உங்களோட டெய்லி ரொட்டீனை நீங்கள் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்னஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம் அரௌண்ட் 100 ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் கொடுக்குறாங்க இது எல்லாமே யூஸ் பண்ணுமான்னு கேட்டால் கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும் இல்லையா ஸோ அதுக்கேற்ற மாதிரி 100 கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே ஒரு நல்ல ஃபீச்சர்னு சொல்லலாம் இது ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இல்லையா ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளட் ஆக்சிஜன் லெவல் ஆகட்டும் இல்லை உங்களோட ஹார்ட் ரேட் ஆகட்டும் உங்களோட ஸ்லீப்பிங் டைம் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம் கைஸ் இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா 100 ப்ளஸ் வாட்ச் ஃபேஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க எஸ் நார்மலாக பார்த்தீங்கன்னா வாட்ச்சில் அந்த வால்பேப்பர் இருக்குல்ல ஹோம் ஸ்க்ரீனில் இருக்க வால்பேப்பர் அது டிஃபால்ட்டாக ஒரு 3-4 தான் கொடுப்பாங்க பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா boAt wearable அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 100 ப்ளஸ் க்ளவுட் வாட்ச் ஃபேஸஸ் வந்து நீங்கள் உங்களோட வாட்ச் கூட ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பேர் பண்ணி வச்சுக்கலாம் ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வால்பேப்பரை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அரௌண்ட் 100 ப்ளஸ்
வாட்ச் பேஸஸ் வந்து கொடுத்துக்கிறது ஒரு பெரிய விஷயமே சொல்லலாம். அது மட்டும் இல்லாத உங்களோட ஃபோட்டோவே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாட்சோட ஃபேஸாக நீங்கள் செட் பண்ண நினச்சாலும் அதுக்கான ஆப்ஷனுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ப்ரோ, ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்கட்டும், இந்த வாட்சோட பேட்டரி டீடைல்ஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுருப்பீங்க. எஸ், இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா 210 mAh பேட்டரி வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் நார்மலாக அந்த வாட்சில் டைம் பார்க்குறது நார்மலாக யூசேஜில் பார்த்தீங்கன்னா அப்டூ 7 days வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் டைமாக கிடைக்கும். அடிக்கடி நீங்கள் ப்ளூடூத் காலிங் அந்த டெக்னாலஜியில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பேட்டரி வந்து ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் காலிங் ஃபீச்சர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 2 days வந்து உங்களுக்கு பேட்டரி பேக்கப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாத இதில் ஈகோ மோட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எஸ், உங்களோட வாட்ச் வந்து பேட்டரி வந்து 10% கீழே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி சேவர் மோட்னு ஒன்று வந்து எனேபிள் ஆகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட்டரி லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக இந்த மோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமான ஃபீச்சர்ஸ்னால் இதுதான். ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கவர் பண்ணால் அரௌண்ட் 1 hour கூட பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ முக்கியமான ஃபீச்சர் வாயில் அந்த ஃப்ளாஷ் லைட் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, மியூசிக் கண்ட்ரோல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, IP68 ரேட்டிங்குமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாத வெதர் அந்த சப்போர்ட்மே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், ஒரு சூப்பரான வாட்ச்னே சொல்லலாம். 2000 பட்ஜெட்டில் இது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் இது ஆஃப்டர் லான்ச் ப்ரைஸாக கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுமான்னு தெரியல. ஸோ நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ப்ளே லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஆஃப் த பெஸ்ட் வாட்ச் அப்படின்னே சொல்லிக்கலாம் இந்த ரேட்டில். ஓகேங்களா? ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ண மறந்துடாதீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் செட் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணால் வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சி பேங்க் ஸ்டுடியோ. செஸ் கைஸ்.